ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேணும்? கொட்டும் மழை காலம் உப்பு விற்க போனே, காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனே. தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே, ஞான தங்கமே. பட்ட பிறகே புத்தி தெளிந்தேன் தங்கமே, ஞான தங்கமே. நலம் புரிந்தாய் எனக்கு, நன்றி உரைப்பேன் உனக்கு. நான் தானா மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா.